Hey guys, this is Gopinath. You are watching G-Star Mobile Care. ஸோ இன்னைக்கான கண்டென்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த ரெட்மி நோட் 10 ப்ரோ மேக்ஸ். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயர் ஸ்பீக்கராக இருந்தாலும் சரி, ரிங்கராக இருந்தாலும் சரி, நமக்கு மைக்காக இருந்தாலும் சரி, அட் எ டைமில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ஒர்க் ஆகலை. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் கேமராவும் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி வந்துட்டு நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதா இந்த ஒரு வீடியோவே. இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா G-Star Mobile Care ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, இல்லை ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா? ஸோ மொபைல் சர்வீஸ்க்குன்னு அஃபிஷியல் யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம G-Star Mobile Care. இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைவ் அட்டன் பண்ணக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து வீடியோவாக கொடுப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய வீடியோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் அண்ட் தியரி எல்லா வீடியோஸும் நம்ம வந்து டீச் பண்ணியிருக்கோம். அண்ட் மேபி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ் கிளாஸஸ்லாம் வந்து வரப்போகுது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ் எல்லா ஒர்க்ஸும் எனக்கு தெரியும். நான் சிப் லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருக்கும் போது கேட்டீங்க. ஸோ மதர் போர்ட் லெவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜீரோங்க. ஸோ அதுல நெக்ஸ்ட் லெவல் நான் போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணீங்க. ஸோ அதுக்கான கோர்ஸ் டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் இன்ஸ்டியூட்டோட லொகேஷன் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நான் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் பேட்ச்ல வந்துட்டு நான் வந்து புக் பண்ணிக்கணும் என்னோட சீட் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், ப்ரீ புக்கிங் ஃபார்ம் லிங்க். அதை கிளிக் பண்ணி உங்களோட நேம், வாட்ஸ்அப் நம்பர் இந்த மாதிரி கேட்டிருப்பேன். அதை கிளிக் பண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக ஃபில் பண்ணிட்டு நீங்க எனக்கு வந்து சென்ட் பண்ணலாம். அண்ட் தென் உங்களோட சீட்டு நீங்க வந்து இன்ஸ்டன்டாவே புக் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெட்மி நோட் 10 ப்ரோ மேக்ஸ் இந்த மாடல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கேமரா, ரிங்கர், மைக்கு இந்த மாதிரி நிறைய செக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒர்க் ஆகாமல் போகும். ஸோ ஃபோனை வந்து டிஸ்மேண்டல் பண்ணிக்கலாம். ஸோ பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆல்ரெடி சம் ஒன் ட்ரைடு தான். ஸோ டிஸ்மேண்டல் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து மதர் போர்டில் இருக்கக்கூடிய இந்த ப்ராசஸர் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஷீல்டை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் ஒர்க் பண்ணுறோம். நியர்பையில் இருக்கக்கூடிய அந்த ஐசியில் எந்த ஒரு ஹீட்டும் பற்றக்கூடாது அப்படிங்கிறதுனால பிகாஸ் ஆஃப் அந்த 320 டிகிரி செல்சியஸ் எபோ நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து நியர்பையில் இருக்கக்கூடிய ஐசி டேமேஜ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால வித் ஹெல்ப் ஆஃப் ஹீட் சிங் டேப் யூஸ் பண்ணி 1 or 2 நம்ம வந்து அதிகமாகவே யூஸ் பண்ணி அந்த ஐசி வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம். இந்த ஹீட்டில் இருந்து நமக்கு எந்த ஒரு டேமேஜும் நடக்காத மாதிரி. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளேடை வச்சு சுற்றி இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்லாம் வந்து லைட்டாக அறுத்து எடுத்துக்கிறோம். ஸோ இதில் பேஸ்ட் ரொம்ப கம்மியான முறையில் இருக்கிறதுனால இதில் வந்து அவ்வளோவா பேஸ்ட் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ப்ளோரை யூஸ் பண்ணி வந்துட்டு ஐசியை வந்து ரிமூவ் பண்ண ஆரம்பிக்கிறேன் வித் ஹெல்ப் ஆஃப் பிளேட். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த பிளேடை வச்சுட்டு நல்லா மெல்ட் ஆன உடனே பார்த்தீங்க அப்படின்னா நான் அடியில் விடுறேன். ஸோ விட்டதுக்கு அப்புறமா நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் அந்த ஐசி வந்து ரிமூவ் ஆகிறத நீங்களே வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எவ்வளோ அழகாக ரிமூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஐசியை நம்ம மதர் போர்ட்லேருந்து இப்போ வந்து செப்பரேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டுத்தையும் க்ளீன் பண்ணுறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து மதர் போர்டில் இருக்கிறத நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ மதர் போர்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வித் ஹெல்ப் ஆஃப் ஃப்ளக்ஸ் பேஸ்ட் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு வித் ஹெல்ப் ஆஃப் சால்ட்ரிங் அண்ட் லெட் இது ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக க்ளீன் பண்ணலாம். ஈச் அண்ட் எவ்ரி பேடுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக அண்ட் தெளிவாக தெரியணும். இதில் ஏதோ ஒரு பேடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக், அதாவது ஒரு பிளாக் ஷேட் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா தயவுசெய்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை நல்லா க்ளீன் பண்ணுங்கள். ஸோ க்ளீன் பண்ணாத பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் அதில் வந்து தப்புகள் நடக்கும். ஸோ இதை பண்ணிவிட்டு ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேஸ்ட் அதை வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கக்கூடிய அந்த பிளாக் பேஸ்ட்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதை நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளேடை வச்சு நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். இது எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஐசி ரீபால் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளேஸ் பண்ணும்போது வந்துட்டு செம்ம டிஸ்டர்பன்ஸ்டாக இருக்கும். ஸோ அப்படி பண்ணும்போது ஐசி உங்களுக்கு சரியாக ப்ளேஸ் ஆகாது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் வந்து எல்லா பேஸ்ட்டையும் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல க்ளீன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த சக்ஸஸ் ரிப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நம்ம ஐசியில் இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டில் அந்த போர்டில் இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்லாம் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளக்ஸ் பேஸ்ட் வித் ஹெல்ப் ஆஃப் ஃப்ளக்ஸ் பேஸ்ட் நம்ம டீசால்டரிங் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இருக்கக்கூடிய அந்த ஓல்டு லெட், அந்த போர்டில் இருக்கக்கூடிய லெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை க்ளீன் பண்ணணும். ஸோ 1 by 1 பார்த்தீங்க அப்படின்னா டீசால்டரிங் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல கொஞ்சம் நீங்கள் அர்ஜென்ட் பார்த்தீங்க அப்படின்னாலும் டீசால்டரிங் போடும்போது சம் ஸ்க்ராச்சஸ் வந்து மதர் போர்டில் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். ஸோ ரொம்ப ஜென்டிலாக ரொம்ப மென்மையாக தான் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணணும். ரொம்ப அழுத்தி ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்க்ராச்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதர் போர்டில் வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளேடை வச்சு நம்ம ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ க்ளீன் பண்ணதுக்கப்புறமா
நம்ம வந்து எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஒரு சின்ன பிசுறு கூட நமக்கு வந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்துட்டு இந்த விஷயம் வந்துட்டு ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சேம் ஆஸ் இட் இஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐசியும் அதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டேன். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா ப்ராசஸ் என்ன அப்படின்னா ரெண்டுத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐசி வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ரீபால் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம ரீபால் பண்ணுறதுக்கு ஸ்டென்சில் நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபிட் பண்ணதுக்கப்புறமா வித் த ஹெல்ப் ஆஃப் பிபிடி பேஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிபிடி பேஸ்ட் எடுத்து ஸ்டென்சில் அப்ளை பண்ணலாம். ஸ்டென்சில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவையில்லாத பிபிடி வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம் வித் சேம் பிளேட்லேயே. ஓகே, இப்போ நல்லா ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன் ஈவனாக அந்த ஈச் அண்ட் எவ்ரி செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த பிபிடியோட அந்த பவுடர் லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈவனாக இருக்கணும். ரொம்ப அதிகபட்சத்தில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரீபாலிங் ப்ராசஸ் கரெக்டாக வராது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் கரெக்டாக அதை வெரிஃபை பண்ணிக்கணும். ஸோ பண்ணதுக்கப்புறமா வித் ஹெல்ப் ஆஃப் ட்வீசர் நம்ம ட்வீசர் எடுத்து நம்ம சென்டரை ஃபிட் பண்ணி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து பிடிச்சோம் அப்படின்னா ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து நம்ம ப்ளோ பண்ணோம் அப்படின்னா நம்ம ரீபாலிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக நமக்கு வந்து ரீபாலிங் ப்ராசஸ் வந்து முடிஞ்சிடும். இதில் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக ஃப்ளக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி வரும். ஓகே, ரீபாலிங் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதர் போர்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ளக்ஸ் பேஸ்ட்டை வச்சுக்கலாம். ஸோ 2 டாட் வச்சுக்கிறேன். ஸோ வச்சதுக்கப்புறமா சேம் அந்த ஃப்ளக்ஸ் பேஸ்ட்டில் நம்மளோட ஐசி வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணலாம். ஸோ பண்ணிவிட்டு அந்த லைன் பொசிஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான முறையில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐசியை வந்து பொசிஷனிங் பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ளோயரை வச்சு நீட்டாக வந்து ப்ளோ பண்ண ஆரம்பிக்கணும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹீட் பண்ணும்போது வெளியே வரும். ஸோ அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஐசி உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபிக்ஸ் ஆகிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐசி ஓரளவுக்கு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வித் ஹெல்ப் ஆஃப் ஃப்ளக்ஸ் பேஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக விட்டுட்டு வித் ஹெல்ப் ஆஃப் ட்வீசர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஷேக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சா இல்லையாங்கிறது. ஓகே, இப்போ வந்து நமக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதர் போர்டை கேமராலாம் ஃபிட் பண்ணிட்டேன். இது நம்ம போர்டில் நம்ம ஃப்ரேமில் போட்டு செக் பண்ணிக்கலாம். ஸோ போட்டாச்சு. ஸோ பேட்டரி போட்டுட்டு நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஸோ பண்ணிவிட்டு நமக்கான அந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத ஒன்ஸ் நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, நமக்கு பூட் ஆயிடுச்சு. பாஸ்வேர்ட் போட்டு இப்போ கேமராவை நம்ம வந்து செக் பண்ணுறோம். ஸோ பேக் கேமரா ஸோ நமக்கு நல்லாவே ஒர்க் ஆகுது. அண்ட் ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ நார்மலாகவே ஒர்க் ஆகுது. ஸோ சக்ஸஸ். இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபீல்டில் நம்மள மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்க எல்லா நண்பர்கள் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல இன்னும் நிறைய வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from Gopinath. Thank you.